என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும் அள்ளி சென்றால் முடிந்துவிடும் லா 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 லே லா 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 லே லா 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 லே லா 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 லே லா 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 லே லா லா லா. ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இப்போ வந்துட்டு அடோஃபிஸோட 61 ஆக்சசரிஸ் கிட்ட தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இது நீங்கள் வந்துட்டு அமேசானில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இது இப்போதைக்கு 2099 ருபீஸ் வருது. எம்ஆர்பி வந்துட்டு 5999 போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு 3900 சேவ் ஆகிற மாதிரி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இது அந்த அளவுக்கு ஒர்த்தா என்ன வாங்கலாமா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, நம்ம இந்த கிட்ட ஆர்டர் பண்ணது வந்துட்டு வந்தது வந்துட்டு நமக்கு இந்த பாக்ஸில் தான் வந்துச்சு. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஓகே, நல்லா தான் இருக்குது. ஓகே, ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டிலாம் இல்லை. நமக்கு வந்துட்டு ஓகே, நம்ம இந்த பே பண்ணுற காசு 2000 பே பண்ணுறீங்க, வாங்குறீங்க, இந்த கிட் வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. ஓகே, இந்த பாக்ஸ் எல்லாம் நம்ம தூக்கிட்டு வெளியே போக முடியுமான்னு தெரில, கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஸோ மோஸ்ட்லி நம்ம இதை கொண்டு போகிறதுக்கு அவாய்ட் தான் பண்ணுவோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நமக்கு கேமரா வைக்கிறதுக்கான ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் அதே குவாலிட்டி மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது. வெளியில் நம்ம யூஸ் பண்ண தான் தெரியும். ஜிப் குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ஓகேன்னு தான் சொல்லலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, இங்கே ரவுண்டாக அந்த சின்னது அது ரொம்ப மெல்லிஸாக இருக்குது. அது இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. யூஸ் பண்ண தாங்குமா, டியூரபிலிட்டி வருமானது கொஞ்சம் டவுட்டு தான். இது பார்க்கும்போது தெரியுது. ஸோ இதில் 1 2 நமக்கு இந்த 2 பவுச் வரும். கேமராவுக்கு 1, மொத்தம் இந்த ஆக்சசரிஸ் கிட்டுக்கு 1 ஒரு பவுச்சு. இதை தவிர்த்து இவனுங்க 61 ஆக்சசரிஸ் இருக்குது அப்படின்னு எதை சொல்ல வரானுங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டேப் இருக்குல்ல, 3M டேப்பு, இதில் ஒரு 10 இது மேலே அனுப்பிவிட்ருக்காங்க. கரெக்டாக 10 அனுப்பிவிட்ருக்கானுங்க. இதில் ஒரு 10 ஆக்சசரிஸ் உங்களுக்கு ஓகேவா? இந்த அங்கே ஒன்று இருக்குது 11. அப்புறம் இந்த ஃப்ளாட் மவுண்ட்டு, கர்வ் மவுண்ட்டுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு 2 வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள். ஸோ இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா நம்ம கோப்ரோவில் வரும்ல அந்த குவாலிட்டி மாதிரி இல்லை. கோப்ரோவோட ஆக்சசரிஸ் குவாலிட்டி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. இது அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓகே ஹார்டாக இருக்குது, பட் குவாலிட்டி வந்துட்டு கோப்ரோ அளவுக்கான இல்லை. அதை நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, நமக்கு இந்த ஜே மவுண்ட்லாம் வருது பாருங்களேன். இந்த ஜே மவுண்டில் இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்த வச்சுட்டு இந்த இடத்த டச் பண்ணாலும் நமக்கு தெரியுது. கோப்ரோவில் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே கொடுக்குறாங்க. அந்த ஆல்ரெடி நமக்கு இந்த ஸ்டாக்கில் வரும்ல அந்த கோப்ரோ கேமராவோட. ஸோ அது வந்துட்டு நான் சொல்கிறேன். இது வந்துட்டு தெரில, இப்போது எனக்கு நான் ஹேண்டில் பண்ணுறது நான் கொஞ்சம் இதாக தான் பண்ணுவேன், சாஃப்டாக தான் பண்ணுறேன். ஸோ அதனால் பரவாயில்ல. சில பேர் நம்ம அவசரத்தில் டக்கு இப்படி மாட்டுவோம்ல, அந்த டைம்லலாம் இது ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். பார்த்து மாட்டணும். கொஞ்சம் வேகமாக அழுத்திட்டிங்கன்னா மோஸ்ட்லி இந்த சைடு உடையிறதுக்கு வந்துட்டு அதிக வாய்ப்பு இருக்குது, இந்த சைடு உடைய. ஓகே, ஸோ இதில் ஒரு 10 கொடுத்துருக்குறானுங்க. இதில் ஒரு கர்வ் மவுண்ட்டில் ஒரு 2, ஃப்ளாட் மவுண்ட்டில் ஒரு 2. இது எதுக்கு கொடுத்துருக்குறானுங்கன்னு எனக்கு தெரியல. இதில் ஒவ்வொரு ஷீட்டையும் இங்கே எண்ணிருப்பாங்க போல். உள்ளக்க சின்னதாக இருக்குது பாருங்களேன், 1 2 3 4. இதில் ஒரு 6 குட்டி இதாக இருக்குது. இது எதுக்குன்னு தெரில. இதையும் இந்த 61 கிட்டில் இன்க்ளூட் பண்ணியிருக்கானுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்துட்டு இந்த 61 வரும். இதை பார்த்திங்கன்னா இதில் இருக்குதுல்ல, இது மட்டும்தான் எனக்கு வந்துச்சு. இதோட ப்ளஸ்ஸு இந்த மாதிரி ஒரு 2 கீ நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய கேமரா மவுண்ட் பண்ணுறதுக்காண்டி. ப்ளஸ்ஸு அதோட எனக்கு ஒரு 2 கனெக்டர் மாதிரி வந்துச்சு. அது உங்களுக்கு நான் வேணால் கடைசியில் காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு கனெக்டர் மாதிரி எனக்கு வந்துச்சு. ஸோ அதை நான் மவுண்ட் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் அதில் ஒரு 3 ஆக்சசரிஸ் 4 ஆக்சசரிஸாக வேணால் கழிச்சிக்கலாம், இதில் இல்லாதது. ஓகே, ஸோ நம்ம இப்போ இது பார்க்கலாம். இது வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்குது. இது நான் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கலாம் தண்ணியிலலாம் எந்த மாதிரி மிதக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியல, ஐடியா இல்லை. பட் இது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா இது அதிகமாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் தான் நினைக்கிறேன். ஃபார் மோட்டோ விலாகர்ஸ்க்கு மேபி காரில் போகிறவங்க மேபி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் ஐ திங்க் யூ கேன் பை டிஃப்ரெண்ட் ஒன். நீங்கள் கொஞ்சம் வேறு ஏதாவது வாங்கிக்கலாம், கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக தனியாகவே வாங்கிக்கலாம். இதை நம்பி நீங்கள் மவுண்ட் பண்ணி இது
குவாலிட்டியாகவே இல்லை. ஸோ சொல்லப்போனால் இந்த இது பிளாஸ்டிக் தான், ஃபுல்லாக பிளாஸ்டிக் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது தனியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா பெஸ்ட்டு உங்களுக்கு வாங்கணும். இந்த இதில் கிட்டோட வாங்குனீங்கன்னா இது சும்மா வரும். நீங்கள் சும்மா சின்ன சின்ன அப்பப்போ எங்கேயாவது சும்மா காரில் போகும்போது பக்கத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் அதிகமாக அதை யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக ஒன்று வாங்கிக்கோங்க. இது அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது செட் ஆகாது கண்டிப்பாக. இது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் டியூரபிலிட்டி தெரியல, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மோஸ்ட்லி இந்த இது பாருங்கள், இது ரொட்டேட்டபிளாக கொடுத்துருக்குறாங்க இது. ஆனால் இந்த மாதிரி வர்றது எல்லாமே கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த கோப்ரோவோட குவாலிட்டியை கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த குவாலிட்டி இல்லை, அப்படி தான் நான் சொல்லுவேன். இதுவும் ஓகே தான். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வந்துட்டு செஸ்ட் மவுண்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, பாருங்களேன், இதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ இது வந்துட்டு அந்த இது நம்ம இதிலே கொடுத்துட்டாங்க, பிளாஸ்டிக் இந்த மாதிரி இருக்கிறது. ஸோ இது செஸ்ட் மவுண்ட்டு, ஆனால் ஓகே தான். நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு அட்வென்ச்சர் போகிறீங்க, உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் தலையில் கோப்ரோ மவுண்ட் பண்ணி ஷாட் எடுக்கணும், செஸ்ட்டில் மவுண்ட் பண்ணி ஷாட் எடுக்கணும், ஹேண்டில் மவுண்ட் பண்ணி ஷாட் எடுக்கணும் அப்படின்ற ஆட்கள், ட்ரக்கிங் போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கிட்டு. மற்றபடி நம்ம மோட்டோ விலாகர்ஸ் இருக்காங்கல்ல, மோட்டோ விலாகர்னால் பைக்கில் மட்டும் தான் நம்ம போவோம் அப்படின்றப்போ நமக்கு தேவையான அக்சசரிஸ் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு செஸ்ட்டு தேவைப்படுமான்னு தெரியல, ப்ளஸ் இதுவும் தேவைப்படுமான்னு தெரியல. நம்ம ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணிடுவோம் மோஸ்ட்லி. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான், ஹெட்டுக்கு இது வந்துட்டு ஹேண்டுக்குன்னு நினைக்கிறேன், இது ஹேண்டுக்கு, இது ஹெட்டுக்கு, இது வந்துட்டு பார்த்திங்கன்னா செஸ்ட்டுக்கு இந்த இது. ஸோ மற்றபடி என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, உனக்கு ஒரு செல்ஃபி ஸ்டிக் கொடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பட் என்ன சொல்கிறது, ஒரு குவாலிட்டி, அந்த குவாலிட்டி கொஞ்சம் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் ஓகே, யூஸ் பண்ணலாம், கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நம்ம ஹேண்டில் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணும். ஹேண்டில் பண்ணுறது, நம்ம கேமரா மவுண்ட் பண்ணுறது இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்துட்டு மவுண்ட் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் டியூரபிலிட்டி நல்லா அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவ்வளோதான். அது பாருங்கள், இது ஒரு கவர்னு சொல்லிட்டு இது ஒரு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இது கொஞ்சம் கவர், என்ன கவர்னு எடுத்துக்கிறதுன்னு தெரில, சும்மா சின்ன சின்ன ஆக்சசரிஸ் இவ்வளோ போட்டு வச்சுக்கலாம் போல். ஸோ நமக்கு இந்த மாதிரி ஒரு கர்வ் இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா சில இடங்களில் உங்களுக்கு எங்கேயாவது ஹைட்டு தேவைப்படுறப்பையோ, இல்லை உங்களுக்கு ஒரு ஷாட் வந்துட்டு பெண்ட் ஆகி கேமராவை நீங்கள் மவுண்ட் பண்ணுறதுக்கோ சம்திங் எதுக்கோ ஒன்று யூஸ் ஆகும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஷாட் எடுக்கிறப்போ யூஸ் ஆகும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான், நமக்கு வந்துட்டு இது கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்குது. எனக்கு இந்த எது குவாலிட்டி இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்னா, எனக்கு இந்த ஜே மவுண்ட்டில் வர்றதும் ப்ளஸ்ஸு இந்த மாதிரி வர்ற கிளிப்ஸ் எல்லாமே கொஞ்சம் எனக்கு குவாலிட்டியாக தெரியல. இந்த இடங்களில் வர்றதெல்லாம் உடைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணால் மேபி வரலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம கேமராலேயோ இல்லை ஏதோ ஒரு இதில் ஏதோ ஒன்று மாட்டிகிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த இதில் பார்த்திங்கனாலும் இந்த மாதிரி இதை கொடுத்துருக்குறாங்க, கயிறு இது, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி நம்ம யூஸே பண்ண மாட்டோம், பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி அப்புறம் நிறையா கீஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது ஆல்ரெடி நான் 2-3 எடுத்து மவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன் எனக்கு எடுத்துகிட்டு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் செல்ஃபி ஸ்டிக்கில் மவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு 2 கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்றுனா இதில் இன்னொன்று வந்துடும், இது ஒன்றுனா இதில் இன்னொன்று வந்துடும், ஜே மவுண்ட்னா இதில் இன்னொன்று வந்துடும். ஸோ எல்லாமே டபுள். சரி, அதுக்கப்புறம் இதில் என்ன தான் எனக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பைக்குக்கு தேவையானது இது ஓகேன்னு நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். பட் ஆனால் இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. பைக்கில் இன்னும் நான் மவுண்ட் பண்ணி பார்க்கல, மவுண்ட் பண்ணி இதை யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பட் ஓகே, சம்டைம்ஸ் நம்ம ஷார்ட் எடுக்கும்போது யூஸ் ஆகும்ல, இது தனியாக வாங்கிட்டு இருக்கணும்னு தேவையில்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு இப்போது நம்ம விண்ட்ஷீல்டு அந்த முன்னாடி நம்ம வந்துட்டு கவர் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. இதை வச்சுட்டு நம்ம இதை மாட்டிட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு கோப்ரோ மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கடைசியாக இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மோட்டோ விலாகர், உங்களுக்கு வந்துட்டு கேமராவில் மட்டும்தான், கேமரா வந்துட்டு ஹெல்மெட்டில் மட்டும் தான் நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க, மற்றபடி இதிலலாம் எனக்கு நிறைய ஆக்சசரிஸ் தேவையில்லை அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அந்தந்த தேவையான ஆக்சசரிஸ் மட்டும் நீங்கள் குவாலிட்டியாக வாங்கி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன ஆக்சசரிஸே உங்களுக்கு தேவைப்படும்னு உங்களுக்கே தெரியல, நீங்கள் எப்போனாலும் எங்கேனாலும் போவீங்க, அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி போவீங்க, தண்ணியில் விளையாட போவீங்க, அப்படி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா இந்த கிட் கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போவாவது எங்கேயாவது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதில் வந்துட்டு எந்த ஒரு
மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு எங்கேயாவது எப்போவாது இதில் ஏதாவது ஒரு பொருள் எங்கேயாவது உங்களுக்கு கை கொடுக்கும் கண்டிப்பாக. அது வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக வெளியே போகிறீங்க, எங்கே நிறையா பிளேஸ் ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ நான் எதுக்கு இதை ஆர்டர் பண்ணேன்னா, நான் இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நானும் அதிகமாக வந்துட்டு ட்ராவல் பண்ணணுன்னு தான் ஆசைப்பட்றேன், அதிகமாக ட்ராவல் பண்ணணுன்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி பொருட்கள் கண்டிப்பாக எங்கேயாவது எப்போயாவது உதவும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பொருட்கள் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் இதெல்லாம் யூஸ் ஆகுதான்னு. நம்ம அடிக்கடி வர்ற வீடியோக்களில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் ஏதாவது ஒரு பொருள் யூஸ் பண்ணேன்னா அதோடய குவாலிட்டி எப்படி இருக்குது, என்ன மாதிரி யூஸ் ஆச்சு, நல்லாயிருக்கா இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதோட ப்ராடக்ட்டை பை பண்ணுற லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா போய் வாங்கிக்கோங்க. இதை விட்டு 61 தவிர்த்து உங்களுக்கு வந்துட்டு நிறையா கம்மியான ப்ராடக்ட்ஸும் இருக்குது. லைக் 45 சம்திங் ஏதோ கம்மியான கவுண்டில் இருக்கும். அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு தேவையானது வந்துட்டு எது அந்த பிக்சரில் காட்டுறாங்களோ நீங்கள் அதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதையும் சேர்த்து வாங்கிக்கலாம். தனியாக நீங்கள் அதை மட்டும் போய் வாங்குறதுக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக ஏதாவது ஒரு அக்சசரிஸ் கிடைக்கும். ஆக்சுவலாக அது வந்து கொஞ்சம் நிறைய பொருள் உங்களுக்கு தேவைப்படுது. லைக் ஜே மவுண்ட்டு, அப்புறம் இந்த மாதிரி பைக்கில் மவுண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி இது. அப்புறம் இதில் முக்கியமாக கேமராவுக்கு இது கவர் வருது, இந்த ஒரு பெரிய கவர் வருது. இந்த அக்சசரிஸ் போக மற்ற அக்சசரிஸ் நமக்கு சின்ன சின்ன அக்சசரிஸ்லாம் இதில் வச்சுக்கலாம். மோஸ்ட்லி தேவையில்லாதான் இதில் வைப்போம். தேவை இருக்கிறதெல்லாம் நம்மளோட எப்படியும் நம்ம குட்டி பேக் ஏதாவது ஒன்று வச்சுருப்போம். அதில் தான் நம்ம அடிக்கமா டக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருப்போம். இது அவ்வளோவா டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஜிப்பை இப்படி திறந்து மூடி எடுத்து இப்படி வச்சுட்ருக்கணும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ.